Got the man with the plan right here. Bringing swag with the man right here. Living up on sipping on. Hello friends, welcome to Hotbox Samal. இன்னைக்கு நம்ம பேக் டு ஸ்கூல் எபிசோட் 1ல ஒரு நோட் பேட் நம்ம வீட்டிலே இருக்க பொருள்லாம் வச்சு பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணி பேப்பர் மட்டும் வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ 4 பேப்பர் எடுத்திருக்கேன் இதுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்கெலாம் கிளிப் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இது கிளிப் போடுறதுனால அது ஆடாது, இந்த பேப்பர்லாம் அப்படியே விழுகாது. இப்போ நம்ம வந்துட்டு நான் ஒரு ஆரஞ்சு கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். ஸோ இதோட சைஸுக்கு நம்ம அதை கட் பண்ணிக்கணும். இப்போது இந்த கலர் பேப்பரை அதே சைஸுக்கு கட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அதே மாதிரி ஒட்டிடுங்க. லாஸ்ட் பேப்பரில் அப்படியே ஒட்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இதை முன்னாடி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி முன்னாடி மடிச்சுட்டு இந்த மாதிரி முன்னாடி முடிச்சதுக்கப்புறமா இந்த சைடில் வந்துட்டு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி மேலே ஒட்டினதுக்கப்புறம் முன்னாடியும் ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி முன்னாடி ஒட்டினதுக்கப்புறம் முன்னாடி வந்து இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். இதுக்கு டெக்கரேட்டிங்லாம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு இந்த முன்னாடி டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ நோட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம டெக்கரேட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல் பேப்பருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த நோட் பேட் எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஹோம்ஒர்க்லாம் எழுதுவோம்ல அந்த நோட் மாதிரி இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் ஒரு பேஜில் ஈஸியாக எழுதிக்கலாம். அண்ட் இதே மாதிரி பண்ணும்போது நம்ம குழந்தைங்க வந்துட்டு நம்ம பேப்பர் கிழிச்சு அப்படியே கீழே போட்டுற மாட்டாங்க. அதனால் நம்ம வீடு வந்துட்டு குப்பையும் ஆகாது. ஸோ நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். பாய்.